உங்களுக்கு 2 வீக்ஸா கண்டினியூஸா காஃப் இருக்கா? இது ஜஸ்ட் நார்மல் கோல்டுன்னு இக்னோர் பண்ணாதீங்க. கேர்ஃபுல்லா இருங்க. என்ன இருமுற? இருமலடா உருமுற. யூஸ்வலி வைரல் கோல்ட் காஃப் வந்து 7 to 10 டேஸ்ல தான் தெரியும். ஆனா உங்களுக்கு கண்டினியூஸா 2 வீக்ஸ் காஃப் இருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னால சீரியஸா ரீசன் ஒன்று இருக்கு. இதுக்கான ரீசன் என்னென்ன அப்படின்னா டிபியா இருக்கலாம், ஆஸ்துமா ஆர் அலர்ஜியா இருக்கலாம், லங் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம், அசிடிட்டி ஆர் ரேரா லங் கேன்சருக்கான சிம்டம்ஸா கூட இருக்கலாம். டாக்டர் அவங்கள ப்ராப்பரா எக்ஸாமினேட் பண்ணுவாங்க. செஸ்ட் எக்ஸ்ரே, ஸ்பியூட்டம் டெஸ்ட், லங் ஃபங்க்ஷன் மாதிரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஏர்லியரா டிடெக்ட் பண்ணா ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஈஸி அண்ட் ரெக்கவரியும் ஃபாஸ்டா இருக்கும். 2 வீக்ஸ் மேல உங்களுக்கு இருமல் இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா இதை இக்னோர் பண்ணாதீங்க. ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுங்க. ஸ்மோக் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.